Hi friends, welcome back to NKBIRDFARM. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் வெயிட் ரொம்பவே லாஸ் ஆயிட்டா அது எப்படி நம்ம திரும்ப கெயின் பண்றது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது யாருக்குள்ள ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மெயினா பாத்தீங்கன்னா இந்த சிக்கான பேர்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரீகவரி, அதாவது இந்த உடம்பு சரியில்லாம பேர்ட்ஸ் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் சரியானோன்னு பாத்தீங்கன்னா உடம்புல சுத்தமா வெயிட்டே இருக்காது. அதனால அந்த மாதிரி இருக்கிற பேர்ட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ ரொம்பவுமே அடி வாங்கி இருக்கிற பேர்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெயிட் ரொம்பவுமே லாஸ் ஆயிருக்கும். அதனால அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்போ வாங்க அது எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, வெயிட் லாஸ் ஆன பேர்டை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்துடலாம். வெயிட் லாஸ் ஆன பேர்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா மேல எல்லோ ஃபேஸ் அந்த கிரீன் காமிக்கிற பாத்தீங்களா, அப்படிதான் இருக்கும். அதாவது நெஞ்சு பகுதியில் எல்லாமே பாத்தீங்கன்னா லைட்டா ஃபெதர்ஸ் ரொம்பவுமே கம்மியா இருக்கும், ஒரு மாதிரி டல்லா இருக்கும். மற்ற பேர்டு கூட இந்த பேர்டை கம்பேர் பண்ணீங்க அப்படிங்கன்னா அது ரொம்பவுமே பாத்தீங்கன்னா இந்த செஸ்ட் பகுதியை வயிறு எல்லாமே பாத்தீங்கன்னா லைட்டா அப்படியே உள்ள போன மாதிரியே இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல தெரியும் தான் நினைக்கிறேன். இந்த வயிற்று பகுதி பாத்தீங்கன்னா ரொம்பவே உள்ள போன மாதிரி இருக்கும். அதே மற்ற பேர்டுக்குலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பல்ஜா இருக்கும். கையில தூக்கி பாத்தீங்கன்னாவே பாத்தீங்கன்னா வெயிட் சுத்தமாவே இருக்காது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பேர்டு ஏதோ மற்ற பேர்டு கூட போய் சேரவே சேராது. ஏதோ ஒரு இடத்துல ஓரமா போய் அதே போய் உட்காந்துக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தூங்குறப்ப அந்த தலையெல்லாமே திருப்பி வச்சு தூங்கும். அதுவும் இதெல்லாமே தான் ஒரு சிம்டம்ஸ். சரி, இதெல்லாமே நம்மளுக்கு ஏன் வெயிட் எல்லாமே ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். ஏன் வெயிட் ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு வெறும் தெனை மட்டுமே நம்ம கொடுத்துட்டு இருப்போம். நீங்க தெனை மட்டுமே அதுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டே இருந்திருந்தீங்கன்னா உங்க பேர்ட்ஸ் இப்படிதாகும். அதுக்கு பதில் நீங்க பாத்தீங்கன்னா சீட் மிக்ஸ் அப்படின்னு சொல்லி கடையில எல்லாம் விற்பாங்க. நிறைய தானியங்கள்ல நிறைய போட்டு விற்பாங்க. நீங்க அதை கூட நீங்க வாங்கி விற்கலாம். அதுவும் நம்மளோட ஸ்டோர், ஆன்லைன் ஸ்டோர் அமேசான் மாதிரியே நம்ம ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம அந்த மிக்ஸ் கிரெயின்ஸ் தானே, சன்ஃபிளவர் சீட் அந்த மாதிரிலாம் நிறைய எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் லோ காஸ்ட்டுக்கு எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால மறக்காம போய் எடுத்து ஆர்டர் பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. அப்புறம் அதுக்கடுத்து நம்ம எப்படி எல்லாம் கெயின் பண்றது அப்படின்னு பார்த்தோன்னா, பாதாம் இருக்குதுங்களா, அந்த ஆல்மண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பாதாம். அதை நம்ம பாத்தீங்கன்னா ஒரு 24 hours ஒரு நாள் காலையிலேயே நீங்க மின்னத்து நாள் காலையிலேயே நீங்க ஊற வச்சிருங்க. சும்மா ஒரு 2-3 பாதாம் முட்டு இருந்தாவே போதும். அதை எடுத்து ஊற வச்சிருங்க. அப்புறம் கூடவே பாத்தீங்கன்னா இந்த கொண்ட கடலை அப்படி சொல்லுவாங்களே, கருப்பு சுண்டல், அப்புறம் இந்த வெள்ளை கடலை, அதை எல்லாமே முடிஞ்சா நீங்க பாதாம், கருப்பு சுண்டல், இல்லைன்னா பச்சை பயிறு, அப்புறம் பாதாம், இந்த மாதிரி எந்த சாஃப்ட் ஃபுட் நீங்க வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனா அது கூடயே நம்ம பாத்தீங்கன்னா பாதாமும் நம்ம சும்மா ஒரு 1 இல்லைன்னா 2 முட்டை போட்டு எடுத்து ஊற வச்சிருங்க. எடுத்து ஒரு நாள் 24 hours இல்லைன்னா நைட்டு மட்டும் எடுத்து ஊறட்டும். ஊறிட்டு அடுத்த நாள் காலையில உங்க பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு கொடுக்கறப்ப பாத்தீங்கன்னா அது சும்மா ஒரு மிக்சியில ஒரு அடி அடிச்சிட்டீங்க அப்படின்னா சும்மா ஒரு மாதிரி குட்டி குட்டியா வரும். அதை நீங்க எடுத்து உங்க பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக உங்க பேர்ட்ஸ் விரும்பி சாப்பிடும். அதை பாத்தீங்கன்னா உங்க பேர்ட்ஸ் அதிகமா வெயிட் போடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பாதாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வெயிட் போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மூலமா உங்க பேர்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா அது நல்ல ஒரு ப்ரீடிங் ஃபுட்டாவும் இருக்கும். முடிஞ்சா வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ அதுக்கு அடுத்ததான் இப்போ நான் சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட், எக் ஃபுட். எக் ஃபுட் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க பாத்தீங்கன்னா மேல ஐ பட்டன், கீழே டிஸ்கிரிப்ஷன், அப்புறம் என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும் எக் சாப்பிட்டா நம்மளோட ஹியூமன் பாடிஸ்க்கே பாத்தீங்கன்னா நல்லாவே வெயிட் போட்டுரும். அதே மாதிரி தான் உங்க பேர்ட்ஸுக்கு நல்லாவே வெயிட் போடும். முதல்ல சொன்ன மாதிரி தான் இதுவும் பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் சும்மா நார்மலான டேஸ்ல கொடுக்கலாம். அதே உங்க பேர்ட்ஸுக்கு வெயிட் இல்லைன்னா கண்டிப்பா வீக்லி ஒன்ஸ் ஒரு 3 weeks கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பேர்ட்ஸ் 3 weeksல கண்டிப்பா நல்ல வெயிட் போட்டுரும். நீங்களாம் நினைக்கல இதெல்லாமே சாப்பிட்டா ஓவர் வெயிட் ஓவர் ஆயிராதான்னு. ஒரு பிரச்சனை இல்லை, ஓவர் வெயிட் ஆனா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அதோட வெயிட் அதே எப்படியே பேலன்ஸ் பண்ணி கரெக்டா எப்பவும் இருக்கிற மாதிரி நார்மலான வெயிட்டுக்கு அதே கண்டிப்பா கொண்டு வந்துடும். என்ன அது இந்த வெயிட் போட்டு ஒரு 1 month வரைக்கும் அப்படிதான் இருக்கும். அப்புறம் 1 monthக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம நார்மலான பஜ்ஜீஸ் மாதிரியே அது வெயிட் நார்மலா கேட்கும். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
கார்ன் தான் வந்து மோஸ்ட்லி நல்ல மெயின். நான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வச்சாவே போதும். கூண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கம்பல்சரியாக வந்து இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடிங் ஃபுட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்டிபயோட்டிக்கு அந்த மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான இது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. சும்மா ஒரு ஸ்வீட் கார்ன் இல்லை நாட்டுக்கார்ன் ஏதோ ஒரு கார்ன் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வேகவே வைக்க வேண்டாம், சும்மா பச்சையாகவே எடுத்து ஒரு அரைவாசி மட்டும், ஒரு பேருக்கு ஒரு அரைவாசின்னு சொல்லி ஒரு கூண்டில் வந்து வச்சாவே போதும். ஒரு 3 to 4 days மட்டும் இருக்கட்டும். கண்டிப்பாக வந்து பேர்ட்ஸ் வந்து கார்னை சாப்பிட்டா, அது மாதிரி பஜ்ஜீஸ் மெயினாக வந்து கார்ன் சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து சாப்பிடும். அது ஒரு சில கார்ன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டு பாதியெல்லாம் வந்து வச்சிரும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ன் எல்லாமே வந்து முத்தி இருக்கும், அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி 3 to 4 days கழிச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக அது எல்லாமே கார்ன்ஸ் எல்லாமே வந்து சாப்பிட்டாலும் இல்லைனாலும் அது கண்டிப்பாக வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்தி போயிருக்கும், அதனால பேர்ட் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு. சன்ஃப்ளவர் சீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் மிக்ஸ் கூடயே வந்து ஒரு சில ஷாப்ஸில் மட்டும் சீட் மிக்ஸ் கூட வந்து இருக்கும். அது ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் கூட வந்து இருக்காது. அது இப்போ நம்மளோட ஆன்லைன் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் கூட வந்து சன்ஃப்ளவர் சீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 15% நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சன்ஃப்ளவர் சீடு கூட நம்ம ஸ்டோர்லேயே வந்து விற்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான விலையில தான் விற்குது. அதனால் கண்டிப்பாக வந்து வாங்குங்க. இந்த மாதிரி சன்ஃப்ளவர் சீடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் கூட வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பரவாயில்ல அப்படியே வந்து வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடை மட்டுமே வந்து கொடுங்க. சன்ஃப்ளவர் சீடு மட்டும்னா சும்மா ஒரு 2 to 3 hours கழிச்சு அந்த எடுத்துருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஓவர் வந்து ஃபேட் வந்து வந்துடும். அதனால அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸ்னால வந்து சுத்தமாக வந்து பறக்கவே வந்து முடியாது. அதனால கொஞ்சம் கம்மியாக கொடுக்கறது நல்லது. அப்புறம் இந்த பேர்ட்ஸ் வந்து எதனாலலாம் வந்து வெயிட் குறையுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பெரிய கேஜாக வந்து கொடுத்துருப்பீங்க. அது ஒரு சில பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா 2.5 3 அடி அப்படிலாம் வந்து கொடுப்பீங்க. அதாவது உங்கள் பேர்ட்ஸ் பஜ்ஜீஸ்னா வந்து 2 அடிக்கு மேலே உங்கள் கூண்டு சைஸ் வந்து தாண்டக்கூடாது. அதே காக்டெயில் அப்படின்னா சைடு லென்த் வந்து 3, ஹைட் வந்து 2 அடி அந்த மாதிரி வந்து வச்சிடலாம். அதாவது ஒரு ஆவரேஜான பஜ்ஜீஸ் கேஜோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 இல்லை வந்து 2க்கு 1.5 இந்த மாதிரி நீங்கள் வந்து சைஸில் வந்து வச்சவே போதும். எதுவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு மேலே பஜ்ஜீஸ்க்கு நீங்கள் வந்து தாண்டாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ்க்கு வந்து பெரிய இடமா வந்து இருந்துச்சு அப்படின்னா எந்த பேர்ட் ஆகட்டும் நல்லா வந்து பறந்துட்டே வந்து இருக்கும். நல்லா பறந்துட்டே வந்து இருக்கிறனாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதோட சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே வந்து இந்த பறந்து வந்து எல்லாம் கரைஞ்சிரும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஹியூமன்ஸை வந்து ஓடுறப்போ இல்லை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுப்பு எல்லாமே வந்து குறைஞ்சு போய் நம்ம வந்து கொஞ்சம் சில பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒல்லி ஏறுவாங்க. அதே மாதிரி தான் பேர்ட்ஸுக்கு நம்ம அதோட சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல் நேரம் வந்து பறந்துட்டே தான் இருக்கும். அதனால பறந்துட்டே இருக்கிறனாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே வந்து டிசால்வ் ஆகிட்டு கரைஞ்சிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ஓவர் வந்து வெயிட்டே வந்து சுத்தமாகவே இல்லாமல் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு பேருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான கேஜ் சைஸ் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில பேர்ட்ஸ் அதாவது 100ல் 10% பேர்ட்ஸ் மட்டும் இந்த மாதிரி ஒரு இது வரும். இப்போ நான் வந்து சொல்றது கால்சியம் இல்லைன்னா வந்து கட்டில் போன் இந்த ரெண்டுல நீங்கள் வந்து உங்கள் கேஜில் வந்து வைக்காம இல்லை வச்சுட்டு உங்கள் பேர்ட்ஸ் வந்து சாப்பிடாமே வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் பிளாக்ஸ் வந்து நம்ம சேனல் நம்மளோட ஸ்டோர்லேயே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம், வேணா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின் சிரப்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து கூட உங்கள் பேர்ட்ஸோட வெயிட்டை நீங்கள் வந்து கெயின் பண்ணலாம். மல்டி விட்டமின் சிரப்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. அதில் நான் வந்து சும்மா 2 பிராண்ட் பேர் மட்டும் சொல்கிறேன். ஆனால் இதுதான் வந்து எனக்கு கொஞ்சம் பாப்புலரான பிராண்டு. ஜிங்கவிட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா A to Z. ஜிங்கவிட் A to Z வந்து ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் மல்டி விட்டமின். அதனால ஜிங்கவிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்குக்கெல்லாமே கூட இந்த ஹேண்ட் ஃபீடிங் அந்த ஃபார்முலா கூட லைட்டாக வந்து ஒரு ட்ராப் வந்து ஆட் பண்ணி கொடுத்தா உங்கள் பேர்ட்ஸ் ஹேண்ட் ஃபீடிங் பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பல்காக வளரும். அதுவும் இல்லாமல் ஒரு சில ஹேண்ட் ஃபீடிங் ஆகி இருக்கிற அந்த செமி அடல்ட் அந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாமே வந்து இறந்துரும். இப்போ அந்த இதை கூட இந்த ஜிங்கவிட் கூட வந்து தடுக்கும். அதே மாதிரி இப்போ உங்கள் பேர்ட்ஸ் வந்து வெயிட் வந்து லாஸ் ஆகிட்டா நீங்க வந்து அதுக்கு ஃபீட் பண்ற தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு 2 to 3 டிராப்ஸ் மட்டும் எடுத்து ஆட் பண்ணிட்டாவே போதும். அதாவது 1 day விட்டு விட்டு கொடுங்க. இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு கொடுக்காம திரும்ப அதுக்கு அடுத்த நாள் வந்து கொடுங்க. ஒரு நாள் வந்து விட்டு விட்டு கொடுக்கறப்போ உங்க பேர்ட்ஸ்க்கு வந்து அதிகமாகவும் ஆகாது, ரொம்ப கம்மியாகவும் ஆகாம கரெக்டா ஒரு சேமான அளவுலயே வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து பாத்தீங்கன்னா
வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இல்லை டிஸ்லைக் பண்ணுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்க பேர்ட்ஸ் வந்து டெத் ஆகிற கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பை பை ஃப்ரம் NK. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.